ஸோ இந்த மாதிரி ஒரு அருமையான பீஸா நீங்களும் செஞ்சு இது சாண்ட்விச் இந்த மழை வச்சு குழந்தைங்கலாம் வீட்டில் இருக்காங்க, எல்லா இடத்துலையும் நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ இந்த சமயத்தில் அவங்களுக்கு ஏதாவது சுட சுட செஞ்சு கொடுக்கணும். என்ன செய்யலான்னு பார்க்கும்போது எனக்கு வீட்டில் ப்ரெட் இருந்துச்சு. ஸோ இந்த ப்ரெட்டை வச்சு நான் சாண்ட்விச் பீஸா செய்ய போகிறேன். ப்ரெட் சாண்ட்விச் பீஸா நல்லா ஈஸியாகவும் குயிக்காகவும் டக்கு டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். குழந்தைங்களுக்கு சாப்பிட்ட ஒரு ஃபுல்ஃபில் ஆகும், அதே போல் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ப்ரெட் எடுத்துக்கலாம். ஒரு 2 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்துக்கோங்க. ஒன்றில் கெச்சப் போட்டுக்கலாம். அதோட காரத்துக்கு கொஞ்சமாக செஸ்வான் சாஸ் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா ஸ்பைசியாக இருக்கும். நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. இதுக்கு மேலே இந்த சீஸு ஸ்லைஸாக இருக்குது, நான் ஸ்லைஸ் வைக்கிறேன். சீஸ் வந்து உங்களாண்ட என்ன இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களாண்ட சீஸ் இல்லைனாலும் பரவாயில்ல. ஸோ அப்படியே நீங்கள் இந்த சாண்ட்விச் பீஸா செய்யலாம். இந்த சைடு இன்னொரு ப்ரெட் இருக்கு இல்லையா, அதில் நம்ம மயோனஸ் போட்டுக்கலாம். க்ரீன் சட்னி உங்களாண்ட இருந்துச்சுன்னா, அப்படி இல்லைன்னா ரெடி பண்ண முடிஞ்சால் ரெடி பண்ணுங்கள். இங்கே கரண்ட் இல்லாதனால நான் க்ரீன் சட்னி ரெடி பண்ணல. நீங்கள் இந்த மயோனஸ்க்கு பதிலாக க்ரீன் சட்னி கூட, அதாவது புதினா சட்னி கூட ஸ்ப்ரெட் பண்ணலாம். ஸோ நான் கரண்ட் இல்லாதனால நான் வந்து க்ரீன் சட்னியை அவாய்ட் பண்ணிட்டேன். இப்போ இதில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளுக்கு தான், அதிகமாக எதுவுமே கிடையாது. ஆனியன், குக்கும்பர், அதோட கேப்சிகம், இது எல்லாத்தையும் வச்சிட்ட பிறகு இதிலேயே கொஞ்சோண்டு ஒரிகினோ லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ அப்போ தான் அந்த பீஸாவுடைய நமக்கு அந்த டேஸ்ட் வரும். இப்போ இதால் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே லைட்டாக கொஞ்சோண்டு செஸ்வான் சாஸும் கெச்சப்பும் ஃபில் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு மேலே கொஞ்சோண்டு மொசரல்லா சீஸு துருவி போட்டுக்குங்க. அப்படி சீஸ் இல்லைனாலும் பரவாயில்ல. இப்போ அப்படியே நீங்கள் அந்த கெச்சப் தடவி விட்டு இதை செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ நான் லைட்டாக கொஞ்சமாக அங்கங்கே இருக்கிற மாதிரி துருவி விட்றேன். இப்போ குக்கர் எடுத்துக்கங்க. குக்கர் உள்ள ஒரு பிளேட் ஆட்டம் வச்சுட்டு அதை நல்லா ப்ரீ ஹீட் பண்ணிக்கிங்க. நல்லா ஹீட் ஆனதும் அதில் கொஞ்சோண்டு பட்டர் போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதில் நம்ம இந்த ப்ரெட்டை உள்ளே வச்சுட்டு இந்த குக்கரை மூடிடுங்க. ஒரு 5 நிமிஷம் இது அப்படியே குக்கர்லேயே நல்லா பேக் ஆகி வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ நம்ம பீஸா ரெடி ஆயிடுச்சானே, சாண்ட்விச் பீஸா பார்ப்போம். நல்லா சூப்பராக ப்ரௌன் ஆகிடுச்சு பாருங்க மேலே. அவ்வளோதான். இதை எடுத்து வச்சிடலாம்.
அடுத்தது நெக்ஸ்ட்டும் அதே போல் நமக்கு எத்தனை தேவையோ அது இதே மெத்தடில் நம்ம 1 பை 1 செஞ்சுட்டே வந்துடலாம். ஒவ்வொரு பீஸா ரெடி பண்ணும்போதும் நம்ம இந்த மாதிரி இந்த பட்டரை ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். ப்ரெட் இப்படி இறக்கி வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி விட்ருங்க. ஸோ நம்ம சூப்பராக சாண்ட்விச் பீஸா ரெடி பண்ணிட்டோம். ஸோ இதை நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோன்னா அருமையான டேஸ்டான இந்த பீஸா வந்து பாருங்கள், சூப்பராக டேஸ்ட்டாக ஒரு சாண்ட்விச் பீஸா ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி இந்த மாதிரி மழை நேரத்தில் டக்குன்னு நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் வீட்டில் செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்து உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.